Hi buddies, hope you're doing fine. இந்த வீடியோவில் நேச்சர் ஆஃப் இங்கிலீஷ் லாங்குவேஜ் டீச்சிங் அப்படின்ற ஒரு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இஃப் யூ ஆர் ரெடி லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு டிஃப்ரென்ஸ் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும். லாங்குவேஜை லேர்ன் பண்ணுறது அப்படின்றது வந்து வேறு, அதே மாதிரி லாங்குவேஜ் பற்றி லேர்ன் பண்ணுறது அப்படின்றது வந்து வேறு. ஸோ ரெண்டுக்குமே வந்து டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஸோ நமக்கு வந்து ஒரு லாங்குவேஜ் மேலே ஒரு நல்ல ஒரு நாலேஜ் அண்ட் அதை பற்றி ஒரு டீப்பரான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நாலேஜ் எல்லாமே வந்து தெரியணும், ஸ்போக்கன் ஸ்கில்ஸ் எல்லாமே வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ப்ராக்டிஸ் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரிப்பிட்டேஷன், ட்ரில் இதெல்லாமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த மாதிரியான ஒரு மேனரில் தான் வந்து நம்ம லாங்குவேஜே வந்து கெயின் பண்ண முடியும். ஸோ நமக்கு வந்து அதோடைய ரூல்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஸோ அதனால தான் வந்து மோஸ்ட்லி வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் டியூட்டர்ஸ்லாம் வந்து சொல்கிற ஒரு டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் வந்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய லைஃப்பில் எப்போவுமே வந்து ரிப்பீட்டேஷன் அதே மாதிரி ப்ராக்டிஸ் அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸ்போக்கன் ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ப்ராக்டிஸும் வேணும், ரிப்பீட்டேஷன் அப்படின்னு இந்த ரெண்டு ப்ராசஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் கிராமர்லாம் வந்து செகண்டரி தான். ஸோ நமக்கு வந்து கிராமர் தெரியாமையே இருக்கக்கூடாது, பட் கிராமர் தெரியணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம தமிழ் பேசுகிறோம் அப்படின்னா நம்ம தமிழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இலக்கணம் உண்டு. அண்ட் அந்த இலக்கணம் படி தான் வந்து நம்ம வந்து தமிழ் பேசுகிறோமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அதே மாதிரி தான் இங்கிலீஷை வந்து நம்ம வந்து பேசுகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நமக்கு கிராமர் அப்படின்றது தேவை கிடையாது. ஸோ நம்ம வந்து நல்லா லிசன் பண்ணணும், அதே மாதிரி வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ரிப்பிட்டேஷன் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ஒரு ப்ராசஸ் இருந்தாலே வந்து நம்ம லாங்குவேஜை வந்து நல்லாவே வந்து வெல்வெஸ்டான ஒரு மேனரில் நம்மளாலையுமே வந்து பேச முடியும். ஸோ ஆஸ் எ இங்கிலீஷ் டீச்சராக வந்து நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து என்ன அப்படின்னா, பிள்ளைங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கிராமரோடைய ரூல்ஸை வந்து டீச் பண்ணுறதுலையே வந்து நம்மளுடைய டைமை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் மேலே ஒரு டீப்பரான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நாலேஜ் எல்லாமே வந்து இருக்கணும். நம்மளுமே வந்து நல்லா வந்து பேச கற்றுக்கணும். அண்ட் நம்ம வந்து பேசும்போது அண்ட் லிசனிங் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை வந்து பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்து அண்ட் அவங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து கிளாஸ் ரூம் ஆக்டிவிட்டியாக வந்து அவங்களையே பேச வைக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி பேசிக் ஸ்ட்ரக்சர்ஸுமே வந்து சொல்லிக் கொடுக்கணும். எப்படி வந்து சென்டென்ஸை வந்து ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். அண்ட் தென் இந்த மாதிரியான ஒரு சில பேசிக்கான விஷயங்களை ஃபஸ்ட்டு பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும்போது பிள்ளைங்களால் வந்து மாஸ்டரியை வந்து ரீச் பண்ண முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. ப்ரொஃபஸர் கிறிஸ்டன் அப்படின்றவங்க வந்து ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, கிளாஸ் ரூமில் ஓரல் ஒர்க்கு தான் வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. ரிட்டன் ஒர்க்கை விட ஓரல் ஒர்க் வந்து தான் அதிகமாக வந்து கொடுக்கணும் அப்படின்றாங்க. அதே மாதிரி அந்த ப்ரொஃபஸர் கிறிஸ்டன் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து கிளாஸ் ரூமில் ஓரல் ஒர்க் தான் வந்து அதிகமாக கொடுப்பாரு. தட் மீன்ஸ் ஸ்போக்கன் ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப் எடுப்பாங்க. ரிட்டன் ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணுறது எல்லாமே வந்து லேட்டராக தான் வந்து இருக்கும். ரீடிங்காக இருக்கட்டும், ரைட்டிங்காக இருக்கட்டும், ஸோ அது எல்லாமே லேட்டராக தான் வந்து சொல்லிக் கொடுப்பாங்களே தவிர்த்து ஃபஸ்ட்டு அவங்க கொடுக்குறது எல்லாமே வந்து ஸ்பீக்கிங் தான் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுப்பாங்க அப்படின்றாங்க. அதுபோக பிள்ளைங்களுக்கு வந்து லிசனிங் அண்ட் ஸ்பீக்கிங், இங்கிலீஷை லிசன் பண்ணுறதும் அண்ட் பேசுகிறதுக்குமே வந்து ப்ராக்டிஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்றாங்க. அண்ட் இந்த மாதிரியான ஒரு மேனரில் தான் அந்த ப்ரொஃபஸர் வந்து என்ன பண்ணுவார்னா, பிள்ளைங்களுக்கு ஸ்போக்கன் ஃபார்மை நல்ல ஒரு மேனரில் வந்து டெவலப் பண்ணுறதுக்காக வந்து நிறைய மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து யூஸ் பண்ணுவாங்களாம். அண்ட் ரீடிங், ரைட்டிங் எல்லாமே வந்து லேட்டராக வந்து பிள்ளைங்க வந்து என்ஹான்ஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவர் வந்து எதுக்கு தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்தாரு அப்படின்னா ஸ்போக்கன் ஃபார்முக்கு தான். ஏன்னா ஒன்ஸ் நம்ம வந்து ஸ்போக்கன் ஃபார்மில் வந்து நல்ல ஒரு வெல்வெஸ்டாக வந்து ஆகிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்போக்கன் ஸ்கில்ஸ் எல்லாமே வந்து நல்ல ஒரு மேனரில் என்ஹான்ஸ் பண்ணப்பட்டுட்டு அப்படின்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ரீடிங்காக இருக்கட்டும், ரைட்டிங்குமே வந்து பர்ஃபெக்டாக வந்து வந்துடும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு டீச்சருக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு நாலேஜ் வந்து இருக்கணும். என்ன அப்படின்னா, லாங்குவேஜோடைய நேச்சரே வந்து என்ன அப்படின்னா, இட்ஸ் நாட் அ கலெக்ஷன் ஆஃப் வேர்ட்ஸ். என்ன அப்படின்னா, லாங்குவேஜ் அப்படின்றது வந்து ஒரு சிஸ்டம் தான். இட்ஸ் நாட் அ கலெக்ஷன் ஆஃப் வேர்ட்ஸ் அப்படின்ற அந்த ஒரு நாலேஜ் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஃபஸ்ட்டு டீச்சருக்கு வந்து இருக்கணுன்றாங்க. அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து டீச் பண்ணும்போதும் ஸோ ஒரு ப்ராப்பரான ஒரு லேர்னிங் அப்படின்னா அந்த ஒரு ஸ்பீச்சில் நல்ல ஒரு சவுண்ட் இருக்கணும். வேர்ட்ஸாக இருக்கட்டும், ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், ப்ரொனன்சியேஷனாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் வந்து அந்த ஒரு லேர்னிங்கை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொடுக்கணும். ஸோ டீச்சர் வந்து லாங்குவேஜை டீச் பண்ணும்போது ஒரு 3 எலமெண்ட்ஸில் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கணுன்றாங்க. ஸோ அதான் வந்து என்னென்னா சவுண்ட்ஸ், வேர்ட்ஸ் அண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ். ஸோ இந்த மாதிரி 3 விஷயத்தையுமே வந்து 3 எலமெண்ட்ஸையுமே வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் வந்து பிள்ளைங்களுக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜே வந்து ஒரு லாங்குவேஜை வந்து டீச் பண்ணும்போது வந்து இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கணுன்றாங்க.
ஆஸ் வெல் அஸ் இங்கிலீஷ் லாங்குவேஜை வந்து டீச் பண்ணும்போது லிட்ரல் ட்ரான்ஸ்லேஷன் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாதுன்றாங்க. ஏன்னா எப்போ வந்து இங்கிலீஷ்லேயே வந்து நம்மளுடைய மைண்டில் வந்து திங்க் பண்ணுறோமோ, ஸோ அப்போ தான் வந்து அந்த ஒரு லாங்குவேஜை வந்து நம்மளால் வந்து நல்ல ஒரு மேனரில் டெவலப் பண்ண முடியும். ஸோ அதனால் டீச்சருக்குமே வந்து இந்த ஒரு நாலேஜுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம வந்து ஒரு சென்டென்ஸை வந்து ஃப்ரேம் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ இங்கிலீஷை வந்து வெளியில் வந்து பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு சில பேர் வந்து பண்ணுற மிஸ்டேக் வந்து அவங்க மைண்டில் தமிழ் அப்படியே வந்து இங்கிலீஷில் வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு பேசுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து இருக்கக்கூடாதுன்றாங்க. திங்க் பண்ணும்போது இங்கிலீஷ்லேயே திங்க் பண்ணிவிட்டு அண்ட் அப்படியே வந்து நம்ம வந்து பேசணுன்றாங்க. ஸோ ஒரு ஸ்பான்டேனியஸாக வந்து இருக்கணும். ஸோ இந்த ஒரு நாலேஜ் கண்டிப்பாக டீச்சருக்கு வந்து இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தா எல்லா விஷயமே வந்து நேச்சர் ஆஃப் இங்கிலீஷ் டீச்சிங் அப்படின்ற ஒரு டாபிக் பற்றி உள்ள விஷயம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு ஹோப் எனக்கு இருக்குது. ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ till end. If you are having any suggestion, let me know in the comment section. We'll see you next video. Tada, bye bye.